ஹாய் அண்ட் வணக்கம் விவசாய பெருமக்களை. நான் தான் உங்கள் விவசாயி சந்திர. தற்போ நீங்கள் பார்ப்பதாக வந்து பார்த்தீங்கன்னாங்க 8ஆம் நம்பர் மஞ்சளுங்க. ஸோ வாய்தாவெல்லாம் முடிஞ்சுது, அவ்வளோதான். காலக்கெடு முடிஞ்சுது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காய ஆரம்பிச்சிருச்சுங்க சருகுலாம், தெரியுதுங்களா? ஸோ இந்த சிக்னல் வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னுடைய விளைச்சல் வந்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து சுசகமாக பதில் சொல்லுதுங்க. ஸோ எது எப்படின்னா இப்போ வந்து கார்த்திகை கூம்பெல்லாம் முடிஞ்சுது, மார்கழி ஒரு 1 வீக்குங்க, அது வரைக்கும் தான் டைமு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மஞ்சளை வந்து வெட்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மஞ்சள், சுகுணா, ராஜமுந்திரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேலரகம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைம் எடுக்குது. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அறுவடை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மார்கழி ஃபஸ்ட் வீக்லேயே ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அப்படியே வந்து போயிட்டே இருந்துச்சுங்களேன். மார்கழி, தை, மாசி, பங்குனி வரைக்கும் போகுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் வந்து திருப்ப வந்து சாகுபடி பண்ணுற காலம். மறுபடியும் திருப்பி வந்து நம்ம வந்து மஞ்சள் வந்து போடுற காலம். ஸோ இது எப்படின்னா மஞ்சள் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக சாகுபடி பண்ணியிருக்கோம். வாழ்த்துக்கள், நன்றி, தேங்க்யூ.